கற்பூரவள்ளி இலை ஒரு பிடி, துளசி ஒரு பிடி, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 எடுத்து அது கூட உப்பு சேர்த்து அதனுடைய சாறை நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் சாறு எடுத்து அது கூட ஒரு சிட்டிகை மிளகுத்தூளும் ஒரு 4-5 ட்ராப் லெமன் சாறும் நம்ம பிழிஞ்சு அதை குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு உடம்புல இருக்கிற சளி உடனே வெளியேறி நம்மளுக்கு இருக்கிற இருமலும் உடனே ஸ்டாப் ஆகும். இதை ட்ரை பண்ணுங்கள்.